ஓகே. நவீன் அந்த லைட் எரியுதா? சின்ன சின்ன ஆசைகள் நீர் பார்க்கிறீர், ஏக்கங்கள் நீர் தீர்க்கிறீர், முற்றும் அறிந்த போதிலும் மல்லையில் என்னை வைக்கிறீர். ஆசைகள் நீர் பார்க்கிறீர், ஏக்கங்கள் நீர் தீர்க்கிறீர், மூடன் என்ற போதிலும் மல்லையில் என்னை வைக்கிறீர். சின்ன சின்ன ஆசைகள் நீர் பார்க்கிறீர். ஐயோ கோமாளி, இந்த சைடு 2 சைடு முடி போயிடுச்சுடா முடி. ஒழுங்கா போட்டிருக்காரு, சும்மா கேவலமா இருக்கக்கூடாது. ஹாய். இல்லை ஸ்டெபிலைசேஷன் செக் பண்ணோம். நான் ஏதோ கிம்பிள் லைக்குன்னு நாங்கள் பார்ப்போம், வீட்டுக்கு போய் பார்ப்போம். ஹாய். என்னடா பண்ற? நீ வருவ? ஐயோ ஐயோ டாக்ஸன் டிரைவிங்க கூட்டி மாதிரி போமே. பின்னாடி போறோம் சாம் தான். ஆனா போற இடம் இருக்காது. உட்காந்துரும் பின்னாடி. உட்காந்துட்டா போச்சு. கார் முன்னாடி. கார் முன்னாடி. கார் 4 அதையும் தந்து போமா? ஒண்ணுமே தெரியல. இப்ப எங்க பாக்குறதுனே தெரியல. சும்மா குத்துமே தான் பார்த்தேன். கார் நான் கண்ணு மூடிட்டீங்க எல்லாத்தையும். கார் பின்னாடி. கார் சைடு.